வரலாறு காணாத மழையினால் நிலைகுலைந்துள்ள கேரள மக்களுக்கு உதவும் வகையில் கோவையில் கோகுலம் கார்டன் சார்பில் நிவாரணப் பொருட்கள் கொண்டு செல்லப்பட்டது. மழையினால் ஏற்பட்ட வெள்ளம், மண் சரிவு உள்ளிட்டவைகளால் கேரள மாநில மக்கள் தங்கள் உடைமை, வீடு ஆகியவற்றை இழந்து தவித்து வருகின்றனர். அவர்களின் மறுவாழ்விற்காக துயரத்தில் பங்கெடுக்கும் வகையில் கோவை கோகுலம் கார்டன் சார்பில் இந்த முயற்சியில் ஈடுபட்டு வருகின்றனர். கோவை நகரத்தில் மக்கள் பணியில் ஈடுபட்டு வரும் கோகுலம் கார்டன் குடும்பம் சார்பில் கேரள மாநிலத்தில் உள்ள மிகவும் பாதிக்கப்பட்ட அர்த்தநாரி பகுதிக்கு சென்று ஆய்வு நடத்தி தேவைக்கேற்ப மக்களுக்கு சுமார் 7 லட்சம் மதிப்புள்ள துணிமணிகள் இன்று கொண்டு செல்லப்பட்டது. இதில் கேரள மக்களுக்கு மேற்படி உதவி செய்யும் வகையில் கோவையில் இருந்து கோகுலம் கார்டன் உரிமையாளர் மற்றும் அவரது பணியாளர்கள் என 50க்கும் மேற்பட்டோர் சென்றனர். நமது அண்டை மாநிலமான கேரளாவில் பயங்கரமான மழை வெள்ளம் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. ஏன்னா அக்கம் பக்கம் பாரடா அப்படிங்கிற ஒரு பழமொழிக்கு ஏற்க நம்ம பக்கத்து மாநிலத்துக்கு நம்ம நிறைய உதவி செய்யணும்னு முடிவு பண்ணி கோகுலம் குடும்பம் ஒவ்வொரு கட்டத்திலையும் ஏழை மக்களுக்கு நல்லது செஞ்சுட்டு வர்றாங்கங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். 7 லட்சம் முதல் கட்டமாக 7 லட்ச ரூபா மதிப்புள்ள புதிய ஆடைகளை வாங்கிட்டு போகிறோம். அடுத்த கட்டமாக இன்னும் ஒரு வாரத்தில் மீண்டும் உணவுப் பொருட்களுக்கு கொண்டு செல்றதுக்கு தயாராக இருக்கிறோம். ஒவ்வொரு நலத்திட்டங்களையும் நாங்கள் விரைவாக செஞ்சு முடிக்கணும் அப்படிங்கிற முடிவெடுத்து இந்த ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். எல்லாரும் வந்திருக்கிறாங்க, பார்த்துக்கோங்க.